Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோல நம்ம பொன்மலை சந்தையோட vlog தான் பார்க்க போறோம். இது என்னோட ஃபேவரட்டான ஒரு வீக்கெண்ட் ஸ்பாட். இங்க நம்ம வரும்போது நம்ம ஃபேமிலியோட நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்க நிறைய கடைகள் இருக்கு. ஒவ்வொரு கடைகளையும் ஒவ்வொரு prices சொல்வாங்க. ஆனா எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டில இருக்கு. ஒரே இடத்துல நம்ம நிறைய பொருட்களை வாங்கிக்க முடியும். நல்லா எக்ஸ்ப்ளோரும் பண்ணிக்கலாம். நமக்கு சண்டே நல்ல பொழுதுபோக்காவும் இருக்கும். நான் எடுத்த எல்லா கிளிப்ஸையும் இல்ல ஆட் பண்றேன் பாருங்க. இந்த இளநீ கடையில் தான் நாங்கள் எப்போயும் வரும்போதெல்லாம் இளநீ குடிப்போம். நான் என்னோட ஃபேமிலியோட வந்தனால எல்லாரும் இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு என்னோட தம்பியும் இளநீ குடித்தான். அதான் அவன் என்ஜாய் பண்ணிவிட்டு அவனும் அவனோட டே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டான். நெக்ஸ்ட் எங்களோட ஃபேவரட்டான ஒரு பாயிண்ட்டுக்கு தான் போயிட்டோம். அதாவது நம்ம கார்டனை ரீஃபில் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே நம்மளுக்கு தேவையான ரோசஸ் அண்ட் எங்களோட நெய்பர்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. இங்கே வாங்கின பிளான்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் எங்கள் கார்டனில் எப்படி செட் பண்ணுறோன்ற வீடியோவை தனியாக ஒரு வீடியோவாக எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா ரெகுலராக வீடியோஸ் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்மளோட ஃபேவரட்டான ஒரு ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஆமாம், இங்கே நிறைய ஃபிஷ்ஷஸ் கிடைக்கும். ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷும் இருக்கும், எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸும் இருக்கும். ஃபிஷ்ஷஸ் மட்டும் இல்லை, அதை நம்ம வீட்டில் செட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நம்ம ஒரே இடத்துலையும் வாங்கிக்கலாம். ஃபைனலி நான் இந்த ஃபிஷ் தான் வாங்கியிருந்தேன். இதை பற்றின வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.